அவன் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் தான் அந்த இடத்துல சத்தம். அவன் ஒரு முறை கால் வச்சிட்டா அப்புறம் அங்க வெறும் நிசப்தம். முத்து நகர் கடலோரம் இன்னைக்கு ஒரு எரிமலை வெடிச்சிருக்கு. அதுக்கு பேருதான் விஜய். தூத்துக்குடி மண்ணில சுனாமி ஒண்ணு ஏறுது. தூசி பறக்கும் பாதையில புலி ஒண்ணு வருது. எதிரி கோட்டை நடுங்க ஏழை கூட்டம் திரளுது. தளபதி தான் வர்றா, இனி தர்மம் மட்டும் வெல்லுது.